ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் காம்பதியனு கிச்சன். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரோட் சைட் காளான் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நல்ல மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதோட நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கணும். கார்ன்ஃப்ளோர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த மஷ்ரூமோட கேபேஜும் சேர்த்துக்கலாம். வேணும்னா ரோட் சைட்லலாம் கேபேஜ் சேர்த்து தான் தருவாங்க. நாங்கள் இன்றைக்கி வெறும் மஷ்ரூமில் செய்கிறோம். சில்லி பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். மஷ்ரூம் க்ளீன் பண்ணதுலேயே தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. அதனால் அதில் உள்ள தண்ணியே போதும். மஷ்ரூம் வேறு கொஞ்சம் நேரத்தில் தண்ணி விட ஆரம்பிச்சிரும், அதனால் அதில் உள்ள தண்ணியே போதும். வேணுன்னா கையில் கொஞ்சோண்டு தெளிச்சுக்குங்க போதும். ஒரு 10 மினிட்ஸ் எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா 10 மினிட்ஸ் கழித்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். இதேமாரி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுங்க. அடுப்பில் வானலி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோன்னு இதை இப்படி போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. சின்ன சின்னதாக போடுங்க, இதெல்லாம் நிறைய எண்ணெய் பிடிக்கும். இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒன்றா அப்படி பிரித்து விட்டுக்கலாம். அதே வானிலையில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே கேப்சிகம் பொடிசாக அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஹாஃப் குக்காக ஆகணும். இது உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஹாஃப் குக் ஆயிடுச்சு. இப்போ சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் 1/4 டீஸ்பூன். 1/4 டீஸ்பூன். பச்சை வாசனை போனோன்னா மசாலா சாம்பார்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் 1/2 டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இன்னொரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ரோட் சைட் மஷ்ரூம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.